கொடியை ஏந்தி நாம் இணைந்திடுவோம் மாறி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தாய் சபையை நாடி 100 ஆண்டு வரலாறு உனக்கிங்கே உண்டு. 100 ஆண்டு வரலாறு உனக்கிங்கே உண்டு. இதைவிடவும் பெருமை உனக்கு வேறெங்கே உண்டு. இதைவிடவும் பெருமை உனக்கு வேறெங்கே உண்டு. பிறை கொடியை ஏந்தி நாம் இணைந்திடுவோம் மாறி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தாய் சபையை நாடி. அருள் சூழ்ந்த இயக்கம் அண்ணல் நபி நாயகத்தின் ஆசி நிறைந்த இயக்கம். அருளாளன் அல்லாஹ்வின் அருள் சூழ்ந்த இயக்கம் அண்ணல் நபி நாயகத்தின் ஆசி நிறைந்த இயக்கம். ஒலிமார்களும் உலமாக்களும் துஆ செய்திடும் இயக்கம். ஒலிமார்களும் உலமாக்களும் துஆ